ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நான் வந்து மெட்ரோ ட்ரெயினில் ஃபஸ்ட் வாட்டி ஏற போகிறேன். அதை தான் ஒரு vlog-ஆக எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிக்கெட் கவுண்டருக்கு போய் டிக்கெட்டும் எடுத்தாச்சு. அதுக்கு பின்னாடியே கியூஆர் கோட் இருக்கும், அதை ஸ்கேன் பண்ணி உள்ளாடியும் போயாச்சு. இது வந்து சென்ட் தாமஸ் மவுண்டு. இதுக்கு கீழே வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, மேலே வந்து மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. இதுதான் மேலே இருக்க மெட்ரோ ட்ராக்கு. நாங்கள் ஏற வேண்டிய ட்ரெயின் வந்து இன்னும் 4 நிமிஷத்தில் வந்துடும். நான் எங்கே போகிறேன்னு இந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். நாங்கள் ஏற வேண்டிய ட்ரெயின் இதுதான். டோரெல்லாம் ஆட்டோமேட்டிக்கலாக ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகுது. உள்ளே போனப்புறம் ரொம்பவும் ஜில்லுன்னு இருந்துச்சு. ஆர்டினரி ட்ரெயின் மாதிரி எந்தெந்த ஸ்டேஷனில் நிற்கணும் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா டோர் எந்த பக்கம் ஓப்பன் ஆகணும் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. உள்ளே இருந்து வியூவெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் இறங்க வேண்டிய இடம் இருந்துச்சு. கரெக்டாக எக்ஸிட்னு இருக்க இடத்துல டோர் ஓப்பன் ஆகும். நாங்கள் வந்து வடபழனியில் இருக்க ஃபோரம் மாலுக்கு தான் போகிறோம். அதையும் நான் அடுத்த வீடியோவில் போட்டுறேன். இந்த மெட்ரோ ட்ரெயின் டிக்கெட் வந்து 30 rupees ஆச்சு. எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு மெட்ரோ ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், செஸ்.